இது ஃபேமிலி ஏசி ஆட்டோ மாதிரி ஒரு மாடல் இது ப்ரைஸ் ஸ்டார்டிங் ஃப்ரம் 4.75 lakhs இதுலேயும் நம்ம பேட்ரி பேக் வந்து லெட் ஆசிட்டு அது நம்ம லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் ரெண்டுமே போட்டுக்கலாம். இது ஃபேமிலிக்கான ஒரு பைக்குக்கு பதிலாக ஒரு சப்ஸ்டியூட் தான். இது பைக்கு போகிறது மலையில் நலையிறது அதெல்லாம் இருக்கும். இதில் போகும்போது கார் ஒரு ஃபேமிலியில் ஒரு 3 பேர் 4 பேர் மட்டும் அந்த வண்டியில் போயிட்டு வரலாம், சேஃப்டியாக போயிட்டு வரதுக்காக. ப்ரைஸும் கொஞ்சம் கம்மி தான் இது மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது. இது மோட்டரோட வாட்ஸ் பார்த்திங்கன்னா 2500 வாட்ஸ் இதில் மோட்டர் இருக்குது. பேட்ரி பேக் வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சார் இதில் வந்து 3 பேர் சீட் பண்ணிக்கலாம். அதாவது டிரைவர், கம்பெனி பேர் 2 பேர் உட்காந்துக்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு காம்பேக்டான ஒரு ஆட்டோ இது ஃபேமிலி பர்பஸும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் டீபோர்டாகவும் போட்டு ஓட்டிக்கலாம். அதுக்கு எல்லாமே அப்ரூவ்டு. இப்போ ஒரே டோர், சிங்கிள் டோர் தான். ஒரு சிங்கிள் டோர் தான் இதில் இருக்குது. ரெண்டு சைடு ஒரு டோர் தான் இருக்கும். ஸ்பேஸ் அப்படியே, ஆனால் முன்னாடி ஸ்பேஸ் இருக்கும், பின்னாடி நல்ல ஸ்பேஸ் இருக்கும். ஸோ டோர் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி உட்கார மாதிரி. இது வந்து ஒரு ஆட்டோ இருக்கிறதுக்கு பதிலாக ஏசி ஆட்டோ இது, அவ்வளோதான். நார்மல் ஆட்டோ ஓட்டுற மாதிரி தான், ஒன்றும் பெருசாக கார் ஓட்டுற மாதிரிலாம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் 2 வீலர் ஓட்டினாலே இந்த வண்டியை ஈஸியாக ஓட்டிடலாம். ஒரு ஃபேமிலிக்கு காம்பேக்டாக ஒரு கார் வாங்க முடியலங்கிறவங்களுக்கு ஈஸியாக இது ஒரு அஃபோர்டபுளாக இருக்கும் இந்த ஆட்டோ. இதில் வந்து பிரேக்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரேக் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அந்த மிஸ்ட் ஃபார்ம் ஆச்சுன்னா மிஸ்ட்டுக்குள்ள ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இது வந்து பவர் ஆன் பவர் ஆஃப் உள்ளது. இது பார்த்திங்கன்னா வைப்பரோட ஆப்ஷனு. அதுக்கப்புறம் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. இதில் டிஸ்பிளே இருக்குது. நம்ம கிலோமீட்டர் ஸ்பீடு மற்ற இது எல்லாமே இதில் பார்த்துக்கலாம். இதில் ப்ளூடூத் கனெக்டிவிட்டியும் இருக்குது. கால்ஸும் அட்டன் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இண்டிகேட்டர் நார்மலாக மற்ற பைக்ஸ்லேயும் இதில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஷனுமே இதில் இருக்கும். இது வந்து வித் ஏசி. ஏன்னா மற்ற வெஹிக்கிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஏசியோடு இருக்காது. இது பேட்ரி வெஹிக்கிள் வித் ஏசி. ஸோ இது வந்து கிலோமீட்டர் ரேஞ்சு பார்த்திங்கன்னா 50 to 80 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கும். அது கொடுக்கலாம். இதில் வந்து இதாக இருக்குது, சன்ரூஃபாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா சன்ரூஃபும் ஆப்ஷனாக இருக்குது. ஃபேமிலியோடு போகும்போது ஜஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம். ஃபுல்லாக திறக்கலாம் தான் இருக்குது. மேனுவல் தான் சார்? மேனுவல் தான். இது அவ்வளோதான், மேக்ஸிமம் அவ்வளோ தான் பண்ண முடியும். அவ்வளோதான். ஃபுல்லாக ஓப்பன் பண்ண முடியாது. சீட்டுக்கு சார் பின்னாடி 2 பேர் உட்காரலாம். சீட்டில் பின்னாடி 2 பேர் உட்காந்துக்கலாம். டிரைவர் ப்ளஸ் 2 people. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 2 குழந்தைங்க, ஒரு ஒய்ஃப் அவங்க இருக்கணும், அழைச்சிட்டு போய்க்கலாம். இதில் ஹேண்ட் பிரேக் மட்டும் இருக்குது. ஒரு ஹேண்ட் பிரேக் மட்டும். மற்ற நார்மலாக பிரேக் சிஸ்டமே இதில் வந்து இது கிடையாது. ஃபுட் இது கிடையாது. டைரெக்டாகவே ஹேண்ட் பிரேக் தான்.